Hi friends, welcome back to my YouTube channel. இன்னைக்கு வந்து காலிஃப்ளவர் சில்லி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு காலிஃப்ளவர் எடுத்துர்க்கேன். பாருங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ்ல கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இத சின்ன சின்னதா கட் பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் சைஸ்ல கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணியாச்சு பாருங்க. இப்போ வந்து இத க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு சுடு தண்ணி கொஞ்சமா சுடு தண்ணி வச்சு அது தண்ணி நல்லா சூடாகட்டும். அதில் இந்த காயை எடுத்து க்ளீன் பண்ணி வச்ச காயை எடுத்து போட்டு நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாம். அதில் இருக்க புழுவெல்லாம் அப்போ தான் சாகும். பாருங்கள், தண்ணி கொதி வர ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இது நல்லா கொதிக்கட்டும். ரொம்ப வேக விட்டுறக்கூடாது, மீடியம்லாம் வேக வைக்கணும். தண்ணி நல்லா சூடாகிக்கிட்டே இருக்குது, கொதிஞ்சிட்டே இருக்குது பாருங்கள். நல்லா கொதியுது பாருங்கள். நல்லா கொதிட்டோம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நிறுத்திட்டு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம் காலிஃப்ளவரை மட்டும். இப்போ கொஞ்சமாக இதை கை வைக்க முடியாது, அதனால் கொஞ்சம் தண்ணி திறந்துவிட்டு பச்சை தண்ணியில் நான் கொஞ்சம் கழுவி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன், தேவையானாலும் நீங்களும் உப்பு போட்டுக்கோங்க. அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. அடுத்ததாக வந்து கொஞ்சமாக கேசரி பவுடர் போட்டிருக்கேன். அடுத்ததாக மிளகாத்தூள் வந்து 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். அடுத்ததாக வந்து அரிசி மாவு 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அடுத்ததாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா கலந்துக்கலாம். கலந்து ஒரு 10 நிமிஷம் வச்சுருங்க, அப்படியே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அடுத்ததாக ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பொரிச்செடுக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுத்ததாக எண்ணெய் நல்லா சூடாகிட்டுருக்கு, சூடாகிடுச்சு பாருங்கள். அடுத்ததாக நம்ம கலந்து வச்ச காலிஃப்ளவர் எடுத்து அதில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சுக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள், பொரிஞ்சிட்டே இருக்குது. நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் டெய்லி உங்களுக்கு அப்டேட் ஆகிட்ருக்கும்.